என் இனிய தமிழ் மக்களே, வணக்கம். ட்ரூ கோட் நேயர்களே, இதுவரைக்கும் ட்ரூ கோட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ட்ரூ கோட் வாங்க. வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வாஷிங் மிஷினை க்ளீன் பண்றதுக்காக ஒரு வீடியோ எடுத்தோம். அதாவது ஒரு வீடியோ பார்த்தோம். அதுல நம்ம எலுமிச்சை பழத்தையும் சமையல் சோடா உப்பையும் ரெண்டையும் கலந்து அதை வந்து அந்த சோப்பு ட்ரே, அந்த லைன் ஃபில்டர் இருக்கக்கூடிய ஏரியா, மேல் பகுதி, உள்பகுதி, டப்பு எல்லாமே க்ளீன் பண்ணால் சூப்பராக க்ளீன் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. அதுபோல் ஆகுன்ட்டு நாங்களும் அவங்க என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு எடுத்துக்கிட்டோம். அது கூட அதை வடித்து எடுத்துக்கிட்டோம். அது கூட நம்ம சமையல் சோடா 2 ஸ்பூனையும் சேர்த்துனோம். அப்போ வந்து அதை அவங்க சொன்ன மாதிரி அந்த நுரையெல்லாம் வந்துச்சு. அதை நம்ம அந்த கலவையை வச்சு இந்த அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஃபில்டர், லைன் ஃபில்டர்னு சொல்கிறோம்லங்க, இந்த ஃபில்டரையும் அந்த 2 தனித்தனியாக கழட்டியாக க்ளீன் பண்ணோம். இப்போ பாருங்கள், இதில் நிறைய அழுக்கு இருக்குது. ஆனால் உண்மையாலுமே இதில் இருக்கக்கூடிய தண்ணியில் கழுவுனாலே போகக்கூடிய அழுக்கும் இருக்குது. அதை வந்து தொடச்சி விட்டு இப்போ வந்து நான் அப்ளை பண்ணுறேன். நல்லாவே இது நல்லா ஊற வச்சிடறோம். இப்போ ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலே, ஒரு 20 நிமிஷம் போல் இருக்கும். அது ஊறிச்சு. இதை ஊற நேரத்துக்குள்ளே நம்ம வந்து மிஷினில் இருக்கிற எல்லா ஏரியாவும் அப்ளை பண்ணுறோம். இப்போ இந்த சோப்பு ட்ரே எடுத்துக்கிட்டோம், அதுக்கும் அப்ளை பண்ணுறோம். அந்த சோப்பு ட்ரே இருந்த ஏரியா உள்ள செருவு இல்லைங்க, அந்த ஏரியாவுக்கும் அப்ளை பண்ணுறோம். அந்த லைன் ஃபில்டர் இருக்கக்கூடிய ஏரியா இருக்குல்லங்க, அதுக்கும் அப்ளை பண்ணுறோம். எல்லா ஏரியா அப்ளை பண்ணி முடிச்சுட்டு ஒரு 1/2 மணி நேரம் விட்டுட்டோம். இப்போ வந்து ஒன்றுனா எல்லா ஸ்பேர்ஸும் கழுவுறோம். இப்போ வந்து மிஷினில் எல்லா ஏரியாவையும் நல்லா கழுவிட்டு இந்த ஃபில்டரையும் எல்லாமே கழுவி எடுக்கிறோம். இப்போ பாருங்கள், நீங்களே பாருங்கள் இப்போ வந்து எந்த அளவுக்கு க்ளீன் ஆகிருக்குன்னு. இது ஓரளவுக்கு க்ளீன் ஆகிருக்குன்னு சொல்லலாம். அடுத்து இந்த ஃபில்டர் பாருங்கள். இப்போது இதில் இந்த சைடு பல தெரியுற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணணும். ஆனால் அந்த பாசம் பிடிச்ச மாதிரி அந்த அழுக்கு அப்படியே தான் இருக்குது. இது வந்து அந்த அளவுக்கு க்ளீன் ஆச்சுன்னு சொல்ல முடியாது. இது நார்மலாக சும்மா தண்ணியிலேயே ப்ரெஸ் பண்ணி கழுவினாலே அந்த அளவுக்கு போது. அந்த சோப்பு ட்ரேயில் இருக்கக்கூடிய அந்த உப்பு படிலாம் அப்படியே இருக்குது. அந்த லைன் ஃபில்டர் இருக்கக்கூடிய ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கும், அந்த கரை படிஞ்சது, அதுவும் அப்படியே இருக்குது. அப்போ இது வந்து நம்ம வந்து சரியானதாக எடுத்துக்க முடியல. அது வந்து க்ளீன் ஆகலைன்னு தான் சொல்லணும். ஆனால் மேல் பகுதி, அந்த கண்ணாடி மற்றும் அந்த டிஸ்பிளே இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் பளபளன்னு வருது. இதெல்லாம் நம்ம போட்டு அப்ளை பண்ணி தொடச்சிட்டோம். நீட்டாக தொடச்சிட்டு பார்க்கும்போது அது கொஞ்சம் பளபளப்பாக தெரியுது. அதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் போன மாதிரி இருக்குது. இவ்வளோதாங்க. ஆனால் முழுமையாக வந்து இந்த அவங்க சொன்ன கலவை, அதாவது எலுமிச்சம்பழ சாறும் அந்த சோடா உப்பும் கலந்த கலவை முழுமையாக அந்த ஃபில்டர் ஏரியாவையெல்லாம் வந்து சுத்தம் பண்ணுதா, கரைகள் போகுமா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். இதுவரை இந்த வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.